ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்திருக்க ஒர்க் என்னென்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜ். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜை கலர் பண்ணி டிஜிட்டல் ஆர்ட் மூலிமா கிளியரன்ஸாக கொண்டு வர முடியுமான்னு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. வாங்க நம்ம இந்த ஒர்க்கை எப்படி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம அந்த ஒர்க்கை எப்படி பண்ணியிருக்கோன்றதை பாருங்கள். இந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒர்க் வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.